இந்த 5 தமிழ் வாக்கியங்களுக்கு இங்கிலீஷ் மீனிங் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. அதை முடி. அதை முடி அப்படின்னா இங்கிலீஷில் எப்படி சொல்கிறது? ஃபினிஷ் இட். ஃபினிஷ் இட். குழி தோண்டு. குழி தோண்டு அப்படிங்கிறது இங்கிலீஷில் எப்படி சொல்கிறது? டிக் எ பிட். டிக் எ பிட். என்னை இறக்கி விடு. என்னை இறக்கி விடு. ட்ராப் மீ ஆஃப். என்ன ட்ராப் பண்ண அடிப்போம் இல்லையா, அதான் என்னை இறக்கி விடு. ட்ராப் மீ ஆஃப். அவனை ஊக்குவி. அவனை ஊக்குவி. என்கரேஜ் ஹிம். என்கரேஜ் ஹிம். கைதட்டுங்கள். எல்லோரும் கைதட்டுங்கள் அப்படின்னு சேர்த்துக்கங்க. எல்லோரும் கைதட்டுங்கள். எல்லோரும் கைதட்டுங்கள் அப்படின்னு என்ன அர்த்தம்? கிளாப் எவ்ரி ஒன். கிளாப் எவ்ரி ஒன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.